ஹரே சுரேஷ் குமார் சுமித்ரம் பேசுறேன் சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி. சுமித்ரா ஹரே from கிருஷ்ணா. மேங்களூர்ல இருக்கு. மேங்களூரா மாதாஜி? நம்பர் ஹலோ மாதாஜி. மேங்களூர்ல இருக்கு. ஓகே 91649708. நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா மாதாஜி? ரெஜிஸ்டர் பண்ணிருக்கேன். ஓகே சொல்லுங்க உங்க நம்பர். 9162 என்ன என்கிட்ட அந்த நம்பர் 64 இல்ல. 62 9164 ஓகே 64 64 29 69 79 ஓகே ஓகே சொல்லுங்க. 297089. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்லைன்னா அவங்க இது சாட் பாக்ஸ்ல போட்டுட்டு மாதாஜி, அதுல இருந்து நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே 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 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஆரம்பிச்சிருங்க. உங்களோட பெயரோட சேர்த்து நீங்க கான்டாக்ட் நம்பரை நீங்க சாட் பாக்ஸ்ல போட்டுட்டீங்கன்னா வசதியா இருக்கும். ஆக்சுவலா அட்டெண்டன்ஸ் போடுறதுக்காக உங்களை திருப்பி ஃபாலோ பண்றதுக்காக தான் இந்த மொபைல் நம்பர் நம்ம கேக்குறோம். அதுக்காக தான் கேக்குறோம், வேற ஆமா. ஒண்ணும் செஷன் போலாமா மாதாஜி? ஆமா மாதாஜி, ஆரம்பிச்சிருங்க. ஓகே ஹரே கிருஷ்ணா. லெவல் 1 கிளாஸ்ல 51வது பேட்ச் பிரபுஜி பாலாஜி பிரபுஜி ரொம்ப டீடைலா நமக்கு எல்லார பத்தின இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டாரு. ரொம்ப நன்றி பிரபுஜி. ஸோ இன்னைக்கு லெவல் 1 கிளாஸ்ல வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஸோ இந்த கிளாஸ் இதை பத்தின ஒரு இன்ட்ரோ நம்ம பார்த்துடலாம். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இஸ்கான் மேங்களூர்ல நீங்க 51வது பேட்ச், பிரபு சொன்ன மாதிரி 21வது 2021ல இருந்து நம்ம அந்த கிளாஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஆன்லைன்ல. 12 லாங்குவேஜஸ்க்கு மேல போயிட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 18 நாட்கள்ல ஒரு நாளும் ஒரு சாப்டர் நம்ம பார்ப்போம். நடுவில் லீவ் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. கண்டினியூஸா நமக்கு கிளாஸ் இருக்கும். ஸோ நமக்கு 24 மணி நேரத்துல 1 மணி நேரம் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்து கண்டிப்பா செலவு பண்றது கண்டிப்பா வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் அதுல. ஸோ இந்த 18 நாளும் ஒரு அத்தியாயத்துல இருந்து நமக்கு வந்து அந்த வாழ்வியல்ல நம்மளுக்கு என்ன ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கோ அந்த சாராம்சத்தை வந்து தெரிஞ்சுக்க போறோம். பகவானுடைய கிருப்பையால அந்த 18 நாளும் பூர்த்தியா இருக்கணும்ட்டு அவர் இடத்துல ஒரு சின்னதை பிரார்த்தனை பண்ணிட்டு நம்மளோட கிளாஸ் இதை ஸ்டார்ட் பண்ணலாம். நாளைக்கு வந்து நம்ம வந்து இந்த வினாடி கேள்வி பதில் வந்து எப்படி பண்றது, ஆன்லைன்ல பண்றது, அதை பத்தி நாளைக்கு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த உங்கள் அனைவரையும் வந்து என்னோட கிளாஸ்க்கு நம்ம வரவேற்கின்றோம். கிளாஸ் போறதுக்கு முன்னாடி நான் பிரணதி மந்திரம் சொல்லிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्विषे नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिनि
नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்மளுடைய இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா இஸ்கான், இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ண கான்சியஸ்னஸ், அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம். ஸோ இங்க நம்ம பாக்குறோம் இல்லையா, இவர் தான் வந்து நம்மளுடைய ஸ்தாபக ஆச்சாரியர், ஹிஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர். நமக்கு பகவத்கீதையில வந்து நிறைய பேர் வந்து உரை எழுதியிருக்காங்க. ஆனா நம்ம இந்த 18 நாளும் வந்து பார்க்க போற பகவத்கீதை பாத்தீங்கன்னா இவர் நமக்கு அருளிய இந்த பகவத்கீதை உண்மை உருவில் அப்படின்ற அந்த புத்தகத்திலிருந்து தான் நம்ம பார்க்க போகின்றோம். சோ இந்த இஸ்கான் அப்படின்ற அந்த ஸ்தாபகத்தை நிறுவனம் பண்ணினது பாத்தீங்கன்னா நம்மளுடைய தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர். அவரை பத்தின ஒரு சின்ன இதை பார்த்துட்டு நம்ம வந்து இந்த கிளாஸ்குள்ள பார்க்கலாம். சோ தன்னுடைய 69வது வயதுல இந்தியால இருந்து மேற்கத்திய நாடுகளுக்கு வந்து இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை கொண்டு சென்றார். அவர் பாத்தீங்கன்னா 5 வயதிலேயே அவருடைய நண்பர்களையும் உறவினர்களையும் சேர்த்து ஜெகநாதருக்காக தேர் திருவிழா பண்ணினார். சோ விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்ன்றது மாதிரி அந்த 5 வயதிலேயே வந்து பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப தெய்வீகமாக இருந்தார். அவர் ஒரு நல்ல வைஷ்ணவ குடும்பத்தில் பிறந்திருக்கார். அவருடைய அப்பாவோட பெயர் கௌர்மோகன், அம்மாவோட பெயர் வந்து ரஜினி. இவங்க வந்து பாத்தீங்கன்னா கல்கத்தால பிறந்திருக்கார். அவருடைய நண்பரின் மூலமாக அவர் என்ன பண்றாரு, அவருடைய ஆன்மீக குரு ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் அவரை போய் பாக்குறார். அப்ப பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் சொல்றாங்க, நீங்க வந்து உங்களுக்கு நல்ல ஆங்கில புலமை இருக்கின்றது, அதனால இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து நீங்க மேற்கத்திய நாடுகளுக்கு எடுத்து செல்லணும் அப்படின்னு சொல்றாரு. சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா 5000 வருடங்களுக்கு முன்பு நமக்கு வந்து இந்த பகவத்கீதையை ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு வந்து வழங்கினார். அந்த பக்தனுடைய பாவம் எப்படி இருக்கும் அப்படின்றத, பக்தன் எப்படி வந்து பக்தி பண்ணணும்ன்றத நமக்கு புரிய வைக்கிறதுக்காக பகவானே சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே சைத்தன்ய மகாபிரபுவாக 500 வருடங்களுக்கு முன்பாக மேற்கு வங்கத்தில் வந்து அவரு அவதாரம் பண்றார். சோ சைத்தன்ய மகாபிரபுவோட அந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த குரு சீட பரம்பரையின் மூலமாக பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் வந்து பரப்பிட்டு இருக்கார். சோ அவரை பார்க்கக்கூடிய அனுபவம் கிடைக்கின்றது தன்னுடைய நண்பரின் மூலமாக நம்மளுடைய பிரபுபாதருக்கு. அவரை பார்த்த மாத்திரமே அவருக்கு மனசுல வந்து தோணிச்சு, இவர் தான் என்னுடைய ஆன்மீக குரு அப்படின்னு. அவரை பார்ப்பதற்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய பிரபுபாதருக்கு வந்து அந்த அவ்வளவு ஒரு நாட்டம் இல்லை. ஏன்னா அது வந்து சுதந்திரத்துக்காக போராடிய காலம். சோ அவர் வந்து இளமையாக இருந்தார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நாடு விடுதலை அடையணும்ன்ற அந்த ஒரு இதுல இருந்தாரே தவிர்த்து இந்த ஆன்மீகத்துல எல்லாம் அவருக்கு அவ்வளவா நாட்டம் இல்லை. ஆனா அவருடைய நண்பரோட உந்துதல்னால அவர் வந்து அவரை போய் பார்க்கிறார். அவரை பார்த்த மாத்திரத்திலேயே வந்து அவருக்கு பிடிச்சிச்சு. ஏன்னா நம்ம அந்த ஞானத்தை, அதாவது பகவானை பத்தின ஞானத்தை குரு சீட பரம்பரையில இருந்து வரவங்க மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளணும்னு பாக்குறோம். ஏன் அப்படின்னா அவங்க அந்த சாஸ்திரத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அதே போலயே வந்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவாங்க. அப்ப அவங்கள பார்க்கும்போது அவருக்கு அப்படி தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு கிரகஸ்தர். பிரபுபாதர் தன்னுடைய 69வது வயதில் தன்னுடைய கடமைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 69வது வயதில் ஜலதூதா அப்படின்ற ஒரு கப்பல், சரக்கு கப்பல் மூலமாக கிட்டத்தட்ட 39 நாட்கள் வந்து கடல் மார்க்கமாக அவர் வந்து இந்தியால இருந்து நியூயார்க் போறாங்க. அங்க போய் பாத்தீங்கன்னா பலதரப்பட்ட மக்களை வந்து இந்த கிருஷ்ண பக்தியில கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட 1 வருட காலம் வந்து ரொம்ப கடினப்பட்டார் அவரு. ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்துல ஆல்ரெடி ஆன்மீகம்ன்றது ஊறி இருக்கு. ஆனா வந்து மேற்கத்திய நாடுகளுடைய கலாச்சாரம் வேற. அப்படிப்பட்ட மக்களுக்கு வந்து பிரபுபாதர் வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்தை கொடுத்தார். அது மட்டுமல்ல, இந்த கடல் மார்க்கமாக போகும்போது அவருக்கு 2 முறை வந்து அவருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. அப்ப அவர் வந்து கிருஷ்ணனிடத்தில் மானசீகமாக பிரேயர் பண்றார். என்னுடைய குருவோட கட்டளை இது, உங்களுக்கு என்னுடைய இந்த கட்டளை நிறைவேற்றுறதுக்கு எனக்கு கருணை புரியுங்கள். நான் உங்க கையில இருக்கக்கூடிய கருவி, இதை மேன்மேலும் எடுத்து செல்லணும் அப்படின்னா நீங்க என்ன வந்து இதுல
முன்னேற்றி செல்லணும் அப்படின்னு ரொம்ப சின்சியரா வந்து பிரபுபாதர் வந்து ரொம்ப உறுதியாக, ஏன்னா 69 வயது அப்படிங்கும்போது நம்ம வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்போம். ஆனா அவர் இத்தனை உபாதைகளுக்கும் நடுவுல தன்னுடைய குருவோட அந்த கட்டளையை சிரமேற்கொண்டு அவர் போனார். அதுல இருந்து அவர் எவ்வளவு ஒரு ஸ்திரப்பிரஜன், உறுதியாக இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். நம்மளும் வந்து வாழ்க்கை நாள்ல வந்து ஒரு குறிக்கோள் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதுல வந்து ரொம்ப நிலைத்து இருக்கணும். அங்க போயும் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வேறு விதமான மக்கள் அங்க எல்லாம். அத வந்து சொல்லுவாங்க, ஹிப்பீஸ் எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா ஹாப்பீஸா மாத்தினாங்க அப்படின்னு. அங்கேயும் வந்து இந்த உலகப் போர் நடக்கிற அந்த சமயத்துல எல்லா இளைஞர்களையும் வந்து அந்த அரசாங்கம் வந்து கூப்பிடும்போது, அதுல நம்ம போகக்கூடாதுன்னு நினைக்கிற இளைஞர்கள் என்ன பண்றாங்க, இந்த போதை வஸ்துகள்ல வந்து ரொம்ப நாட்டமா இருக்காங்க. அப்ப அவங்களோட பிளட்ல அதெல்லாம் இருந்ததுன்னா, அவங்கள வந்து அந்த ராணுவத்துக்கு எடுத்துக்க மாட்டாங்க இல்லையா? அதனால கொஞ்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த போதை வஸ்துகள்ல மயக்கமா இருக்காங்க. அப்படிப்பட்ட மக்களை கிருஷ்ண பக்தி இயக்கத்துல வந்து பிரபுபாதர் கொண்டு வரார். அது ரொம்ப சாதாரண விஷயம் அல்ல. 1 வருடம் ரொம்ப கடினப்பட்டிருக்கார் பிரபுபாதர். அவர் முதல்ல ஆரம்பிச்சது பேக் டு காட்ஹெட் அப்படின்ற அந்த ஒரு மேகசின். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 70 புத்தகங்களுக்கு மேல வந்து அவரு எழுதியிருக்கார் அப்படின்றத பார்க்கிறோம். ஸோ 12 முறை வந்து உலகம் முழுவதும் வந்து சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கார். 12லேருந்து 14 முறை. 25 நாடுகளுக்கும் மேல வந்து ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை வந்து பரப்புரை செய்திருக்கின்றார். இது வந்து பிரபுபாதருடைய இன்ட்ரடக்ஷன் நம்ம பார்த்தோம். ஸோ அவருடைய கருணை மூலமாக நம்ம இந்த பிளாட்ஃபார்ம்ல இணைந்திருக்கின்றோம். நம்ம இப்ப பார்க்கிறோமே, இவர்தான் வந்து இஸ்கானோட அர்ச்ச விக்கிரகம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா, மேங்களூர். நம்ம பிரபு வந்து பாலாஜி பிரபு ஆல்ரெடி நமக்கு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டாங்க. இஸ்கான் மேங்களூர் வந்து பாத்தீங்கன்னா டோல்கேட் தேங்காய் தோட்டசாலை, டோல்கேட் கத்ரி, மேங்களூர் அங்க இருக்கு. நம்மளுடைய பிரசிடென்ட், டெம்பிள் பிரசிடென்ட் பாத்தீங்கன்னா ஹிஸ் பேஸ் நாம நிஷ்டதாஸ் பிரபு. அவங்க வந்து பிடெக் முடிச்சுட்டு ஐஐடி கான்பூர்ல முடிச்சுட்டு இங்க வந்து பிரசிடென்டா இருக்காங்க. சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டெம்பிள் ரொம்ப விமர்சையாக இனாகிரேஷன் பண்ணோம். பகவத்கீதையை பத்தி நமக்கு நிறைய தலைவர்கள் வந்து நிறைய புகழாரம் சொல்லியிருக்காங்க. பகவத்கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய மகிழ்ச்சியும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள் அப்படின்ட்டு. நியூட்டன் வந்து பாத்தீங்கன்னா அந்த குவாண்டம் பிசிக்ஸ் இது வந்து ரொம்ப நம்மளால எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லியிருக்காரு. பகவானுடைய இந்த ஆர்கனைஸ் பண்ணது. சோ இதை எப்படி நம்ம கேட்கணும், அந்த ஞானத்தை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு சீட பரம்பரையின் மூலமாக வரக்கூடிய அந்த இதுதான் வந்து உண்மையான ஞானத்தை நமக்கு அளிக்கும். சோ நம்ம இந்த சம்பிரதாயம் பாத்தீங்கன்னா பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய சம்பிரதாயம். சோ பிரம்மதேவருக்கு, பகவான் கிருஷ்ணர் பிரம்மதேவருக்கு இந்த ஞானத்தை அளித்து பிரம்மதேவர் அதை நாரத ரிஷிக்கு கொடுத்து, சோ இந்த மாதிரி குரு சீட பரம்பரையின் மூலமாக டிசெண்ட் ஆகி வந்த ஞானம் தான் வந்து இந்த பகவத்கீதை. சோ நம்ம வந்து மொபைலுக்கு சார்ஜ் பண்ணணும் அப்படின்னாக்கா கரெக்டா அந்த சார்ஜிங் பாயிண்ட்ல போட்டாதான் நமக்கு வந்து எது அந்த நோக்கம் கரெக்டா பேட்டரி வந்து சார்ஜ் ஆகும். அது போல நம்ம உண்மையாலுமே வந்து இந்த ஆன்மீக பயணத்துல முன்னேறணும் அப்படின்னாக்கா சரியான அந்த குரு சீட பரம்பரையை தேர்ந்தெடுத்து அவர்களிடமிருந்து இந்த ஞானத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்க தன்னுணர்வை பெற்ற ஆத்மாக்கள் நமக்கு சரியான ஒரு ஞானத்தை கொடுப்பார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அந்த பகவத்கீதை பரந்த மனநிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு கிரகஸ்தர்களுக்கு உண்டான காவியம். இது கிரகஸ்தர்களும் இல்ல, எல்லாருக்கும் உண்டானது. ஆனா சிலர் நினைச்சுப்பாங்க இது வந்து பாத்தீங்கன்னா இது பிரம்மச்சாரிகளுக்கும் சன்னியாசிகளுக்கும் இல்ல, இது எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் வந்து உண்டான காவியம். அது மட்டும் அல்லாம இது நம்மளுடைய கிருஷ்ணர் ஒரு கிரகஸ்தன், அர்ஜுனன் ஒரு கிரகஸ்தன். அங்க அங்க அந்த அந்த கதையை கேட்ட சஞ்சயனும் சரி, திருதராஷ்டிரம் சரி, அனைவருமே வந்து கிரகஸ்தர்கள். சோ பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா இட் இஸ் அ மேனுவல் ஆஃப் லைஃப். நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி எடுத்து செல்லணும்ன்றத நமக்கு சொல்லி கொடுக்கறது தான் வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதை. நம்ம ஒரு சாஸ்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுல வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணோம். லா அண்ட் ஆர்டர் வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்பதான் வந்து எல்லாரும் ஒரு ஒழுக்க நெறியோட இருப்பாங்க. அது இல்லைன்னா கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ஒரு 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 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இல்ல அப்படின்னாக்கா அந்த சமூகம் வந்து எப்படி இருக்கும் இல்லையா? தான் தோன்றித்தனமாக இருக்கும். அப்ப அது மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ஒரு வேறுபாடு இல்லாம போயிடும். சோ நமக்கு வந்து எப்படி ஒரு நாட்டை நிர்வாகம் பண்றதற்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமோ, அது போல நம்மளுடைய மனிதர்களுடைய வாழ்க்கையை எப்படி நடத்தணும் அப்படின்றத சொல்லித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு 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 புத்தகம் தான் வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதை அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த பகவத்கீதையோட அந்த களம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா
அர்ஜுனன் பஞ்சபாண்டவர்கள் ஒரு சைடு, கௌரவர்கள் ஒரு சைடு. மொத்தமே இவங்க வந்து பாத்தீங்கன்னா குரு வம்சத்தை சேர்ந்தவர்கள். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் வந்து தனக்கு வந்து அந்த அந்த கண் தெரியாத அந்த அந்த ஒரு குறைபாடு இருக்கிறதுனால தன்னுடைய தம்பிக்கு வந்து ராஜ்யம் போயிடுது. அப்ப அடுத்தவர் நினைக்கிறாரு, அப்ப என்னுடைய பிள்ளைக்கும் ராஜ்யம் கிடைக்காது அப்படின்ற அந்த அந்த ஒரு பாரபட்சம் அவருக்கு எப்பவுமே இருக்கு. அதனால ஒரு அதர்மம் அப்படின்னு தெரிந்தாலுமே கூட அவர் எப்பவுமே வந்து துரியோதனன் பக்கம் தான் நிக்கிறாங்க. சோ பஞ்சபாண்டவர்கள் ஒரு சைடு, கௌரவர்கள் சைடு. பாண்டவர்களை ஒரு சூதின் மூலமாக என்ன பண்றாங்க, துரியோதன் வந்து சகுனிய துணை கொண்டு அவங்கள வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூழ்ச்சி செய்து பாண்டவர்களை வந்து வெற்றி கொள்கின்றார்கள் துரியோதனன் சைடுல. அதுல பாண்டவர்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து இழந்துடுறாரு யுதிஷ்டர், மனைவி முதல் கொண்டு. அப்ப பாஞ்சாலிய வந்து பாத்தீங்கன்னா திரௌபதிய வந்து அங்க ரொம்ப அவமானப்படுத்துறாங்க. அந்த அவையில அத்தனை பெரியோர்கள் முன்னாடியும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பெரிய கர்ம வீரர்கள் எல்லாருமே அந்த அவையில இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி திரௌபதிக்கு வந்து அந்த அவமானம் நடக்கின்றது. அந்த துயிலுயிரிய சொல்றாரு கர்ணன், சாரி துரியோதனன் வந்து தன்னுடைய தம்பி துச்சாதனன் கிட்ட. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அற்பமான சமூகம் வந்து இருக்கக்கூடாது. இப்ப நம்ம கிருஷ்ணருடைய வரப்போற கிளாஸ்ல நம்ம பார்ப்போம். கிருஷ்ணருடைய அவதாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூமாதேவிக்கு வந்து இந்த பாரம் வந்து அதிகமா இருக்கு. பாரம் என்ன அப்படின்னாக்க, இந்த அதர்மத்தின் மூலமாக இந்த அரசர்கள் எல்லாமே வந்து அசுரர்களாக மாறிவிட்டார்கள். அதர்மத்தின் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா பாரம் அதிகமாயிடுது. அந்த பாரத்தை குறைப்பதற்காக அவங்க பீஷ்ம தேவர்கிட்ட போய் கேட்கிறாங்க. பீஷ்ம தேவர் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் பகவானிடத்துல மானசீகமாக அவருக்கு வந்து அந்த இது கேட்கிறது, அறிவுரை கேட்கிறது. அது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூடிய விரைவில் அவதாரம் பண்ண போறாரு. அப்ப வந்து பூமாவுடைய இந்த பாரம் குறையும் அப்படின்றது வந்து அசரீரி கேக்குது. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய அந்த கிருஷ்ண அவதாரம் நடக்குது. அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு ஒரு சமுதாயம், பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சமூகம் வந்து இருக்கணுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. அது மட்டும் இல்லாம இவங்க சூழ்ச்சியின் மூலமாக பாண்டவர்களை வந்து கௌரவர்கள் வெற்றி கொண்டாலும் 13 வருடங்கள் அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்குது. 12 வருடம் வனவாசம், 1 வருடம் அஜ்ஞானவாசம். அதாவது 12 வருடம் வனவாசம் முடிஞ்சு 1 வருடம் வந்து அந்த நாட்டுக்குள்ளேயே இருந்தாலும் கூட அவங்கள வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, இவங்கதான் வந்து பாண்டவர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா திருப்பி 12 வருடம் வந்து வனவாசம் போகணும். அந்த மாதிரி இவங்களும் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வந்து 13 வருடங்களை முடிச்சுட்டு வந்தாச்சு. கிருஷ்ணர் தூது போறார், சரிப்பா இப்ப அவங்களோட 13 வருடங்கள் முடிஞ்சு வந்தாச்சு, அவங்களுக்கு தர வேண்டிய நாட்டை கொடுக்கணும் அப்படின்னு. அப்ப துரியோதனன் தரமாட்டேன்னு ரொம்ப தீர்க்கமா இருக்கார். கிருஷ்ணர் ஆனப்பட்டும் வந்து சாமபேத தான தண்ட கடைசியா வந்து நிக்கிறார். அவங்களுக்கு வந்து பொறுமையா எடுத்து சொல்லி பாக்குறார். கர்ணன் அவர்கிட்ட இருந்து பிரிச்சு அவங்களா இருக்கிறதுனால தானே ஸ்ட்ரென்த் நினைக்கிறார். சரி அவங்கள வந்து பிரிச்சு இதை எப்படியாச்சும் அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு பாக்குறாரு, முடியல. அவங்கள வந்து அட்லீஸ்ட் ஒரு தானம் கொடுக்குற மாதிரி ட்ரை பண்றாரு, முடியல. கடைசியா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓகே வேற வழி இல்லாம மகாபாரத போர் வந்து நடக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ ஒரு ஊசி நுழையிற அந்த ஊசி நுனி அளவுக்கு துணி இடம் கூட நான் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்றாரு துரியோதனன். அதனால இந்த மகாபாரத போர் வந்து மூழ்கின்றது. பாண்டவர்கள் சைடுல நிராயுத பாணியாக கிருஷ்ணர், துரியோதனன் சைடுல பாண்டவர்களை காட்டிலும் அதிகமான படைபலம் இருக்கின்றது. அர்ஜுனனிடத்துல கிருஷ்ணர் கேட்கும்போது அர்ஜுனன் சொல்றார், உங்களுடைய படைபலம் எல்லாம் துரியோதனன் போட்டும், நீங்க மட்டும் எங்களுக்கு கூட இருந்தா போதும், நிராயுத பாணியாக இருந்தாலுமே கூட அப்படின்னு. சோ இதுதான் வந்து அந்த கதைக்களம். அப்ப எல்லாரும் வந்து 2 பிரிவாக பிரிஞ்சிருக்காங்க. எல்லா அரசர்களும் கொஞ்சம் பேரு கௌரவர்கள் சைடுல துரியோதனன் தலைமையில, இன்னொரு சைடுல வந்து பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் இதுல இருக்குன்னு பாக்குறோம். சோ இந்த சமயத்துல அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா முதல் அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன விஷாத யோகம். விஷாத அப்படின்னாக்கா மனச்சோர்வு அப்படி சொல்லலாம், இல்ல கவலைன்னு சொல்லலாம். யோகம் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் கனெக்ட் பண்றது. நம்ம யாரு அப்படின்னு கேட்டா நம்ம சொல்லுவோம், ஓகே நான் வந்து வைகுந்த பூமி தேவிதாசி அல்ல வடிவுக்கரசின்னு சொல்லுவேன். ஆனா ஐடியலா பார்த்தோன்னா நம்ம எல்லாருமே வந்து ஜீவாத்மா. நம்மளுடைய அந்த மரணத்தின் தருவாயில் மரணம் நமக்கு சம்பவிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த உடல் இங்கேதான் இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா வடிவுன்னு, அப்ப நான் இங்கதான் இருக்கேன், இந்த உடல் இங்கதான் இருக்கு. ஆனா அது உள்ள இருந்த ஏதோ ஒண்ணு போயிடுச்சு இல்லையா, அதுதான் வந்து ஜீவாத்மா.
சோ அந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவிற்கும் இடையே வந்து அந்த எது கனெக்ட் பண்ணுதோ அது வந்து யோகம். அந்த பரமாத்மாவை அடைவதற்காக இந்த ஜீவாத்மா பண்ணக்கூடிய அத்தனை பிரயத்தனங்களும் வந்து பாத்தீங்கன்னா யோகம் அப்படின்னு பாக்குறோம். சோ அர்ஜுனனுடைய அந்த மனச்சோர்வாகப்பட்டது எப்படி அவனை பகவானிடத்தில் கனெக்ட் பண்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன் அவர் கவலைப்படுறார், அவர் கவலைப்படுறதுனால வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து அவருக்கு எப்படி இதை புரிய வைக்க ட்ரை பண்றார். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன விஷாத யோகம். பிரபு சொன்னது போல நமக்கு வந்து 18 அத்தியாயங்கள் இருக்கு. அந்த 18 அத்தியாயங்கள் வந்து பாத்தீங்கன்னா 700 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அந்த முதல் 6 ஸ்லோகங்கள், முதல் 700 ஸ்லோகங்கள் இருக்கு. முதல் 6 அத்தியாயங்கள் வந்து பாத்தீங்கன்னா கர்ம யோகம் அப்படின்றத வந்து நமக்கு புரிய வைக்குது. மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் வந்து நமக்கு பக்தி யோகத்தை தெளிவுபடுத்துகின்றது. கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயங்கள் வந்து நமக்கு ஞான யோகத்தை கொடுக்கின்றது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ அந்த முதல் 6 அத்தியாயத்துல இன்னைக்கு நம்ம முதல் அத்தியாயம் பார்க்க போகின்றோம். பிரபு சொன்னது மாதிரி இதுல வந்து ஒரு ஸ்லோகத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய நம்ம வந்து இது பண்ணிட்டு போலாம். ஆனா நம்ம இப்ப இருக்கிறது லெவல் 1. அதனால கிளிம்ஸ், அதோட சூப்பர்ஃபிஷியலான இது சாரம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுட்டு இத நம்ம என்ன நிலையில இருக்கோம், இதுல இருந்து என்ன ஒரு நல்ல கருத்தை வந்து நம்மளுடைய வாழ்வியலுக்கு வந்து உபயோகப்படுத்த முடியும் அப்படின்னு நம்மளுடைய வாழ்க்கைய வந்து நம்ம எப்படி மேம்படுத்திக்கிறது அப்படின்ற பாயிண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம் இந்த லெவல் 1ல. அதுக்கேத்த மாதிரி உங்களுக்கு குவிஸ் இருக்கும். அந்த லிங்க் நம்ம ஷேர் பண்றோம். அந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க உங்களுக்கு ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிக்கணும். கிரியேட் பண்ணிட்டு அது உள்ள போய் தமிழ் லெவல் 1ஓட கிளிக் பண்ணீங்கன்னா அதுல உங்களுக்கு 18 அத்தியாயத்துக்கு உண்டான கேள்வி பதில்லாம் வந்துடும். இது பைலிங்குவல் தான். 2 லாங்குவேஜ் இருக்கும், இங்கிலீஷும் இருக்கும், தமிழும் இருக்கும். MCQs மாதிரி தான் இருக்கும். அதுல ஒரு 5ல இருந்து 10 கேள்விகள் ஒரு அத்தியாயத்தோட அந்த எசன்ஸை பொறுத்து 10ல இருந்து 5 கேள்விகள் இருக்கும். நீங்க அதை ஆன்சர் பண்ணிட்டீங்க. இப்ப முதல் அத்தியாயத்துக்கு 10 கேள்வி இருக்கு அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் 80% வந்து நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணணும். 8 கேள்வியாவது கரெக்டா ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னாக்கா அது உங்களை அடுத்த சாப்டர் 2க்கு கொண்டு செல்லும். சோ இந்த மாதிரி நீங்க தினமும் ஒரு நாள் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இல்லைன்னா கடைசியில வரைக்கும் நம்ம பண்ணணும் அப்படின்னாக்கா ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த லிங்க்ல இப்ப நிறைய பழைய பக்தர்களும் இருக்கீங்க. யாருக்கெல்லாம் புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் நீங்க நம்மள கேட்கலாம். அட்மினோட நம்மளோட நம்பர் அதுல இருக்கு. சோ நீங்க வந்து நமக்கு கேட்கலாம். உங்களுக்கு ஐடியேட் பண்றதுல ஏதாவது ஹெல்ப் வேணாலும் நம்ம அது பண்ணி கொடுத்துடலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சோ இதுதான் வந்து நம்மளுடைய இந்த சின்ன இன்ட்ரோடக்ஷன், நம்மளுடைய இந்த கிளாஸை பத்தின ஒரு இன்ட்ரோடக்ஷன். இதை முடிக்கிற சமயத்துல அந்த 16, 17 அத்தியாயங்கள் வரும்போது நம்ம லெவல் 2 பத்தி நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நமக்கு எவ்வளோ டைம் வந்து நம்ம எத்தனையோ விஷயங்களுக்கு நம்ம செலவு பண்றோம் இல்லையா? அதுல வந்து இந்த 1 மணி நேரத்தை ரொம்ப டெடிகேட்டடா கொஞ்சம் ஃபோக்கஸ்டா நம்ம வந்து இதுல இது பண்ணா நல்லா இருக்கும். இல்ல நம்ம படிக்கிறது எப்படி அப்படின்னாக்கா ஸ்லோகங்கள் நீங்க வாசிப்பீங்க. நமக்கு நமக்கு அவ்வளவு தூரம் ப்ரொனவுன்சியேஷன் வரல, அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கிளியரா நீங்க வாசிக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாருமே வந்து பேசி நம்ம அந்த சான்ஸ் கிடைக்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்லோகம் அட்லீஸ்ட் வாசிக்கிறது வந்து ரொம்ப உத்தமமான ஒண்ணு. ஒரு குழந்தை அழும்போது அந்த குழந்தை ஏன் அழுதுன்றது அந்த அம்மாக்கு தெரியும். அதனால நம்ம என்ன பாவத்துல நம்ம வந்து இதை படிக்கிறதுக்கு ட்ரை பண்றோம்ன்றது பகவானுக்கு தெரியும். அதனால எனக்கு வந்து சமஸ்கிருதம் எனக்கு வாசிக்க தெரியாது அப்படின்னு நினைக்க வேண்டாம். தமிழ் உங்களுக்கு வாசிக்க தெரியுதுன்னா தமிழ்ல தான் இருக்கு. அதனால அதை பார்த்து நீங்க வாசிக்கலாம். வெறும் ஸ்லோகங்கள் மட்டும் வாசிச்சா போதும். ஒரு குறிப்பிட்ட ஸ்லோகங்கள் வரைக்கும் நம்ம வச்சிருப்போம். சோ அது நீங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரும் வாசிக்கிறது ரொம்ப உத்தமமானது. இப்ப வரைக்கும் ஏதாவது கேள்வி இருக்குங்களா யாருக்காவது? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி, யாருக்காவது கேள்விகள் இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இல்லைங்க மாதாஜி. ஓகே, இப்ப நம்ம கிளாஸ் போயிடலாம். அப்ப சோ இந்த இந்த இது பாக்குறது புரியுது இல்லைங்களா? திருதராஷ்டிரர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனை பாக்குறோம், துரியோதனனை பாக்குறோம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையும் அர்ஜுனனையும் பாக்குறோம். இந்த மகாபாரத போர்க்களம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 18 நாட்களோட மகாபாரத போர். அதுல வந்து 10வது நாள் போர் நடக்கும்போது அர்ஜுனனால பீஷ்ம தேவர் வீழ்த்தப்படுகின்றார். அவர் வீழ்த்தப்பட்ட உடனே சஞ்சயன் வந்து தெரிஞ்சிருச்சு, ஓகே இனிமேலும் துரியோதனன் வந்து வெற்றி பெற போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த போர்க்களத்தை விட்டுட்டு திருதராஷ்டிரர் கிட்ட வர்றார். திருதராஷ்டிரருடைய காரியதரிசி வந்து சஞ்சயன்.
சஞ்சயனுக்கு வந்து அவருடைய குருவான வியாசதேவர் மூலமாக ஒரு வரம் இருக்கு. அந்த வரம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நடந்த விஷயங்களை அப்படியே அவங்களால பார்க்க முடியும் கண்கூடாக. சோ அந்த வரத்தின் மூலமாக அந்த மகாபாரத போர்க்களத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத அவர் பார்த்து இங்க சஞ்சயனுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இதுதான் வந்து போர்க்களம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சஞ்சயனுக்கு வந்து இந்த பௌதீகமான கண்கள் மட்டுமல்ல, ஆன்மீக பார்வையுமே கிடையாது. இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து விஸ்வரூபத்தை தரிசனம் கொடுக்க போறார். ஆனா அர்ஜுனன் எப்படி அனுபவித்தாரோ அது போல சஞ்சயனும் அனுபவிக்கிறார். அதே பாவத்தை அவர் சொல்லும் போது கூட திருதராஷ்டிரனால பகவானை புரிந்து கொள்ள முடியல. அத்தனை கலங்கங்கள் இருக்கு. இத எதுக்கு நம்மனா அது திருதராஷ்டிர ஒரு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாத்திரம். ஆனா நம்ம கிட்ட எவ்வளவு கலங்கங்கள் இருக்கு, அதை நம்ம எப்படி வந்து சுத்தப்படுத்திக்கணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். அவங்கள வேற அப்படி நம்ம பாக்குறது கிடையாது. அவங்க எல்லாம் வந்து நிறைய புண்ணியங்கள் செய்ததுனாலதான் பகவானுடைய இந்த நாடக மேடையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதாபாத்திரம் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் வச்சு பகவான் வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண பாக்குறாங்க. ஒரு இந்த பகவத்கீதை எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பசு இருக்கு, ஒரு இடையன், அதாவது அந்த பால் கறக்கக்கூடியவர், ஒரு கன்றுக்குட்டி, அந்த பசு கிட்ட இருந்து கிடைக்கிற பால். சோ பகவத்கீதை அதுக்கு வந்து அந்த நாலேஜ்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. எப்படி அப்படின்னாக்கா, இந்த சாரம் 4 வேதங்கள் இருக்குன்னு பாக்குறோம். ரிக், யஜுர், சாம, அதர்வன. இந்த 4 வேதங்களும் பகவானிடத்துல இருந்து வந்திருக்கு. அந்த வேதங்கள்ல படிக்கிறது வந்து நம்மள அத்தனை பெரிய ஞானம் நமக்கு இல்ல, டைமே இல்ல. இந்த 1 மணி நேரம் ஜாயின் பண்றதே நமக்கு அவ்வளவு கஷ்டம். அதுக்கப்புறம் இந்த ஆன்லைன் டெக்னிக்கல் கிளட்சஸ் இதெல்லாம் மீறி நம்ம ட்ரை பண்றோம். அப்போ இந்த வேதங்களை படிக்கிற அளவுக்கு நமக்கு இந்த கலியுகத்தோட தன்மை, ஏன் அப்படின்னாக்கா எப்படி ஒரு மலர் அப்படின்னு எடுத்தோம்னா அதுக்கு உண்டான தன்மை இருக்கு. அது போல இந்த கலியுகத்தோட தன்மை என்ன அப்படின்னாக்கா, நமக்கு ஞானம் குறைவு, மந்த புத்தியாக இருப்போம், சண்டை பிரியர்களாக இருப்போம். சண்டை போடுறதுல அவ்வளவு சந்தோஷம் நமக்கு. அது மட்டும் இல்லாம ஆயுளும் நமக்கு கம்மி, அமைதி என்பதே கிடையாது. இதெல்லாம் கலியுகத்தோட தன்மை. வேற நம்ம இது பை டிஃபால்ட். அதனால அதை மாற்ற முடியாது. சோ அந்த அளவுக்கு வந்து நம்மளால அந்த 4 வேதங்களை படிச்சு புரியக்கூடிய தன்மை இருக்காது. அதனால அதோடைய சாரமாக நமக்கு வந்து இந்த பகவத்கீதை கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இந்த பகவத்கீதையை வந்து நம்ம படிக்கும்போது நான் வந்து ஏற்கனவே நிறைய தடவை படிச்சாலும் வந்து ஒண்ணுமே வந்து எனக்கு புரியல. ஆனா அந்த இஸ்கான் அப்படின்ற அந்த ஒரு ஸ்தாபகம் மூலமாக படிக்கும்போது, அங்க இருக்க அந்த பக்தர்கள் மூலமாக படிக்கும்போது, நம்ம பிரபுபாதர் என்ன மனோபாவத்துல இந்த இதை கொடுத்திருக்காருன்னு அவருடைய அந்த மனோபாவத்துல படிக்கும்போது அதுல நமக்கு வந்து ஒரு தெளிவு பிறக்கின்றதுன்றத பாக்குறோம். அதனால இது வந்து பாத்தீங்கன்னா அந்த வேதங்களும் வந்து பசுவுக்கு ஈடாக கருதப்படுகின்றது. அந்த பசுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பால் வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதை. அந்த கன்றுக்குட்டி வந்து அர்ஜுனன். அந்த இடையன் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா இங்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனன் மூலமாக இந்த ஞானத்தை, அந்த சாரத்தை வந்து யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாக்க, நமக்காக வந்து இந்த பகவான் வந்து நமக்கு ரொம்ப கருணையோட கொடுத்திருக்கார். நம்ம இந்த இதுல பார்க்க போறோம் வரப்போற அத்தியாயத்துல. எத்தனையோ கோடான கோடி கணக்கான மக்கள் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் வந்து இந்த பக்தியில வரணும்ன்ற ஞானம் இல்ல. நம்மளுடைய சாஸ்திரப்படி பாத்தீங்கன்னா 84 லட்சம் முறை நம்ம வந்து பிறப்பெடுக்கிறோம் அப்படின்னு பாக்குறோம். 84 லட்சம் விதமான ஜீவாத்மாக்கள் இருக்குன்னு. அதுல ரொம்ப உயர்ந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனித பிறவி. இந்த ஓரறிவுல இருந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்து மனித பிறவியா இருக்கும். அதுலயே வந்து 4 லட்சம் பிறப்புகள் இருக்குன்னு பாக்குறோம். சோ ரொம்ப உயர்ந்த நிலையில மட்டும்தான் நம்மளால இந்த பக்தி என்ன அப்படின்றத வந்து புரிந்து கொள்ள முடியும். பகவான் சொல்றாரு இதுல, பக்குவப்பட்டவர்களால மட்டும்தான் பகவானை உள்ளபடி உணர முடியும். அதனால நம்மளுடைய இந்த பூர்வ ஜென்ம பலன் காரணமாக நம்ம இதுல இணைந்திருக்கின்றோம். சோ அதுல நம்ம வந்து கண்டிப்பா வந்து இப்ப வரைக்கும் 12 பேர் இருக்கும். சோ இந்த 12 பேர் இன்னும் அதிகமாகணும். 18வது நாள் வரைக்கும் இது அப்படியே சஸ்டெயின் ஆகணும். உங்களுக்கு எத்தனை வேலைகள் இருந்தாலும் அந்த 9 to 10 வரைக்கும், அதுக்கு முன்னாடி இல்ல அதுக்கு பின்னாடி வச்சுக்கோங்க, ஒரே 1 மணி நேரம் மட்டும் தினமும் நம்ம வந்து இதுல ஸ்பெண்ட் பண்ணலாம். 18 நாட்கள் மட்டும். அத எப்படியாவது உங்களோட டைம் ஷெட்யூல் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சோ இதை வந்து தவற விட்டுறாதீங்க. சோ இதோட நம்மளோட இதுக்கு போறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் வந்து
அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கவலையாக இருக்கார். திருதராஷ்டிரர் வந்து ஒரு டவுட்லயே இருக்கார். ஏன்னா அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த இடம், மகாபாரத போர் நடந்த இடம் இருக்கு இல்லையா, அது குருக்ஷேத்திரம். அதாவது அதுல வந்து நிறைய வருடங்களுக்கு முன்பாக எல்லா ரிஷிகளும் முனிவர்களும் வந்து தர்மம் நிலைநாட்டப்படணுன்றதுக்காக அங்க நிறைய யஜ்ஞங்கள் செய்திருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தர்மம் மட்டும்தான் நிலைநாட்டப்படும். அதர்மம் அங்க வந்து நிக்கவே நிக்காது. ஸோ இதெல்லாம் வந்து திருதராஷ்டிரருக்கு தெரியும். அது மட்டும் அல்லாமல் தன்னுடைய மகன் தவறு பண்றான் அப்படின்றது தெரியும் இல்லையா. அத்தனை அவையோர்கள் முன்னாடி திரௌபதியோட அந்த அந்த வஸ்திராபரணம் வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம் அது. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவர் துரியோதனனுக்கு சப்போர்ட் பண்ணாரு. ஏன் அப்படின்னாக்கா என்னுடைய மகன் வரணும் அப்படின்னு. அவ்வளவு ஒரு மகன் மேல ஒரு பற்று, அதீதமான ஒரு பற்று. அதனால இப்ப அவருக்கு என்ன டவுட்னா, ஒருவேளை பாண்டவர்கள் வந்து விட்டுட்டு போயிட்டாங்களோ அந்த இடத்த. ஏன்னா அவங்க ரொம்ப நல்லவங்களாச்சே, தம்பிங்க இருக்கட்டும்னு போயிட்டாங்களோ, இல்ல என்னுடைய மகன்களுக்கு ஏதாவது மனம் மாறிடுச்சா அப்படின்ற நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சு. அப்ப சஞ்சயன் கிட்ட வந்து கேக்குறாரு. முதல் ஸ்லோகமே வந்து பாத்தீங்கன்னா கேள்வியில இருந்து தான் ஆரம்பிக்குது. பகவத்கீதையில நம்ம முழுசா பார்க்க போறோம். கேள்வி பதில் கேள்வி பதில் அப்படிதான் போகும். சோ அந்த கேள்வி நமக்கு இல்ல அப்படின்னாக்கா ஞானம் என்பது பிறக்காது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அவர் என்ன பண்றார், சஞ்சயன் கிட்ட கேள்வி கேட்கிறார். அதுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. குருட்சேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். ஸ்லோகம் 1. திருதராஷ்டிரவாச்ச தர்மச்சேத்ரே குருட்சேத்ரே சமவேதாயுயோத்சவக மாமகா பாண்டவா சைவ கிம் அகுர்வத சஞ்சய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ திருதராஷ்டிரர் வந்து கேட்கிறார், தர்மக்ஷேத்திரம் குருக்ஷேத்திரம் அந்த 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 போர் நடக்கிறதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் வந்து தர்மம் மட்டுமே நிலைநாட்டப்படும். கஷேத்திரம்னா அந்த களம், இடம். அந்த குருக்ஷேத்திரத்துல என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும், இந்த வார்த்தைகள் நம்ம ரொம்ப நுணுக்கமா கவனிக்கணும். அதுவும் நம்ம அந்த பர்போர்ட் வாசிக்கும் போது பிரபுபாதருடைய அந்த மனோபாவத்துல இருந்து வாசிக்கும் போது இன்னும் நமக்கு தெளிவா புரியும். என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும் வந்து அந்த போர்க்களத்துல கூடினாங்க இல்லையா குருக்ஷேத்திரத்துல, அங்க என்ன நடந்தது அப்படின்னு கேக்குறாரு. இதுல இருந்து அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய பிள்ளைகள், அவர் தானே இப்ப வந்து குடும்பத்திலேயே வந்து மூத்தவர். அப்ப வந்து அவரு பீஷ்மருக்கு அடுத்து பீஷ்ம பிதாமகருக்கு அடுத்து அவர் தான் இருக்காரு. அப்ப வந்து தம்பி இல்லைன்னு போது தம்பியோட பிள்ளைகளும் என்னுடைய பிள்ளைகளா பார்க்கணும் இல்லையா. அப்ப அவருடைய அந்த பெருமிதம்ன்றது என்னன்றதை நம்ம இங்க பாக்குறோம். அப்ப எவ்வளவு தூரம் வந்து தன்னுடைய பிள்ளைகள் அந்த அந்த ஓர வஞ்சனை என்னன்றதை நம்ம பார்க்கணும். என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும் கூடியிருந்தார்களே, அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத அவர் கேட்கிறார். சோ இங்க அதுதான் அந்த திரித்து, என்னுடைய பிள்ளைகள் அப்படின்றத வந்து திரித்து வந்து இங்க அவர் இதோட கேட்கிறார். உடனே இவர் பதில் சொல்றார். நம்மளுடைய சஞ்சயன் வந்து அதுக்கு ஏத்த மாதிரி பதில் சொல்றாங்க என்ன நடந்துச்சு அப்படின்னுட்டு. 3வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி, வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சார்ய மகதீம் சமூகம் யூடாம் துருபதபுத்ரேன தவ சிஷ்யேன தீமதா. என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னு சஞ்சயன் கிட்ட திருதராஷ்டிரர் கேட்கிறார். கேட்டதுக்கு அப்புறம் சஞ்சயன் வந்து அங்க சொல்றார், துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய குரு துரோணாச்சாரியார் கிட்ட போய் சொல்றார். துரோணாச்சாரியார் கிட்ட போய் சொல்றார், இங்க பாருங்க உங்களுடைய அந்த ரொம்ப உங்களுடைய உத்தமமான அந்த சிஷ்யன் இருக்கான் இல்லையா, அவன் எப்படியெல்லாம் வந்து அவனுடைய படைகளை வந்து அணிவகுத்திருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து தன்னுடைய சைட்லயும் வந்து எப்படி படை வீரர்கள்லாம் இருக்காங்க அப்படி. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசனுடைய சமயோஜிதம். அரசன் வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்களுக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். அவர் வந்து மூத்தவர்ன் போது பீஷ்ம பிதாமகர் கிட்ட எல்லாம் போயிருக்கணும். ஆனா அவர் என்ன பண்றார், துரோணாச்சாரியர் கிட்ட போறார். அதுல ஒரு அரசியலும் கலந்திருக்கு. என்ன அப்படின்னாக்கா, பீஷ்ம பிதாமகர் ஆல்ரெடி சொல்லிட்டார், நான் பாண்டவர்களை எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப அவர்கிட்ட போய் ஒரு யூஸும் கிடையாது.
கிடையாது. ஆனா துரோணாச்சாரியார் கிட்ட வந்து என்ன பண்றாரு இவரு, அவர பிராமணர்ன்ற முக்கியத்துவம் கொடுத்தது அது ஒரு விஷயம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த வஞ்ச புகழ்ச்சியணின்னு சொல்லுவோம் இல்லையா, அவரை புகழ்ற மாதிரி புகழ்ந்து அதுல வந்து ஒரு ஒரு விஷயத்த நம்ம சொல்லிட்டுருது. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா துருபத புத்திரேன, துருபதன் அப்படின்றது வந்து துரோணாச்சாரியரோட நண்பன். துருபதனும் துரோணாச்சாரியரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கலைகளை கற்கும்போது குருகுலத்துல இருக்கும்போது துருபதன் வந்து சொல்றாரு, அவர் ஒரு அரசன், சத்திரிய வம்சம், இவர் வந்து பாத்தீங்கன்னா பிராமணர். அப்ப அவர் சொல்றாரு, உனக்கு என்ன உதவி வேணாலும் நண்பா நீ என்ன வந்து தயங்காம கேட்கலாங்கிறார். அப்ப அந்த குருகுல கல்வியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் துரோணாச்சாரியார் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாரு. அப்ப அவங்களோட மனைவி சொல்றாங்க, நீங்க உங்களோட நண்பரை பார்த்து நமக்கு கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. ஆனா துருபதன் வந்து அரசன்ற அந்த மமதையில வந்து ரொம்ப அவமானப்படுத்தி அமைச்சிடுறாரு துரியோதனனை, சாரி துரோணாச்சாரியார். அப்ப துரோணாச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து சூளுரை வச்சுட்டு வர்றார். நான் இல்ல, என்னுடைய சிஷ்யன் வந்து உன்னை வந்து உன்னுடைய இந்த அகங்காரத்தை வந்து ஒடுக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறார். அதுக்கப்புறம் தான் அவர் அந்த பிராமணர் அப்படின்றத விட்டுட்டு சத்திரியர்களுக்கு வந்து கத்துக் கொடுக்கணுன்றதுனால அவர் வந்து அந்த கலைகளை கற்றுக் கொடுக்கின்றார். கௌரவர்கள் 100 பேரு, ஒரு தங்கை கௌரவர்கள் துரியோதனன் முதற்கொண்டு 100 பேரு, பாண்டவர்கள் 5 பேர், அத்தனை பேருக்கும் வந்து அவர் கலைகளை சொல்லித்தரார். அதுல அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து சண்டை செய்து துருபதனை வந்து வீழ்ச்சி அடைய வச்சிடுறாரு. அப்ப துரோணர் கிட்ட சொல்றாரு, இப்ப எல்லா நாடும் எனக்கு, ஆனாலும் உனக்கு நான் வந்து பாதி அரசாங்கத்தை கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பாதி அரசாங்கத்தை கொடுத்துறேன்னு சொல்லிட்டு வந்துடுறாரு இல்லையா. அது ரொம்ப பெரிய அவமானமாக இருக்கு பீயிங் சத்திரியன். அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதனால இந்த துரோணனை கொன்னே ஆகணும். அந்த கோபம் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய விரோதி நமக்கு, அது நமக்கு இருக்கவே கூடாது. இந்த துரோணனை கொன்னே ஆகணும்னு சொல்லிட்டு கோபத்துல என்ன பண்றாரு, ஒரு யக்ஞம் வளர்க்கிறாரு. அந்த யக்ஞம் வளர்த்து அதுல இருந்து ஒரு மகன் கிடைக்கின்றான். அந்த மகனோட பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா திருஷ்டத்யும்னன் அப்படின்ட்டு. திருஷ்டத்யும்னன் தான் துரோணாச்சாரியரை கொல்ல போறார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அவர் என்ன பண்றாரு, எனக்கு வந்து இந்த கலைகளை கற்றுக் கொடுங்கள்ட்டு திருஷ்டத்யும்னன் துரோணாச்சாரியர்கிட்ட வந்து கேட்கும்போது துரோணாச்சாரியார் எப்படி மத்தவங்களுக்கு கலைகளை கற்றுக் கொடுத்தாரோ அது போல அவர் வந்து கலைகளை கற்றுக் கொடுக்கின்றார். ஏன் அப்படின்னாக்கா அந்த பிராமணத்துவம், பிராமணர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ஞானத்தை மத்தவங்களுக்கும் எடுத்து சொல்லணும். உள்ளது உள்ளபடி ஒளிவு மறைவு இல்லாம. அவர் வந்து பிற அடிப்படையிலே அவர் வந்து ஒரு பிராமணர் இல்லையா, அதனால அது எல்லாத்தையும் சொல்லித்தராரு. அதை துரியோதனன் இங்க வந்து சுட்டி காட்டுகின்றான். நீங்க வந்து அவனுக்கு எல்லா கலைகளும் கத்து கொடுத்தீங்களே, அவன் எவ்வளவு வந்து சிறப்பாக அமைச்சிருக்கான்னு பாருங்க. அப்ப அவர் என்ன சொல்ல வர்றாரு, இப்பவாவது போர்க்களத்திலேயாவது நீங்க பாரபட்சம் பார்க்காம பாண்டவர்களை வந்து சரியா போர் செய்யணும் அப்படின்றத இங்க சொல்லி காட்டுறார் நம்மளுடைய துரியோதனன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அவர் இப்படி சொன்னதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பீஷ்மர் வந்து பாத்தீங்கன்னா சங்கு நாதங்களை முழங்குறார். அவரை தொடர்ந்து அவங்களுடைய இந்த கௌரவர்கள் சைட்ல இருந்த எல்லாரும் சங்கு நாதங்கள் முழங்குறாங்க. அவங்க முடிச்ச உடனே நம்மளுடைய பாண்டவர்கள் சைட்ல இருந்து ஃபர்ஸ்ட் பகவான் வந்து சங்கு நாதங்களை முழங்குகின்றார். அந்த சங்கோட பெயர், ஸ்ரீ கிருஷ்ணருடைய சங்கோட பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஞ்சசன்யம் அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த பகவத்கீதையில வந்து இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா பாண்டவர்கள், கிருஷ்ணர் இவங்களுடைய சங்கு பேர் மட்டும் சொல்லப்பட்டிருக்கு நமக்கு. அவங்களுடைய அந்த சங்கு நாதம் எப்படி இருந்துதான் துரோணர்கள் துரியோதனன் சைடு இருக்காங்க இல்லையா கௌரவர்கள், அவங்களுடைய இதயம் எல்லாம் பிளந்து போற அளவுக்கு இருந்துச்சு அவங்களுடைய சங்கு நாதங்கள். சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி இவங்க சைடு தான் இருக்கு அப்படின்றதுக்கு அதெல்லாம் வந்து ஒரு ஒரு சைன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதெல்லாம் ஒரு அறிகுறிகள் அப்படின்றத பாக்குறோம். சோ எப்படியும் வந்து பாண்டவர்கள் தான் வெல்ல போறாங்க. எப்படி அவங்க வெல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல அவங்க தேர்ந்தெடுத்த அந்த இடம், அது கிருஷ்ணர் மூலமாக தான் தேர்ந்தெடுத்தாங்க. சோ அது தர்மக்ஷேத்திரம். அங்க தர்மம் மட்டும்தான் நிலைநாட்டப்படும். துரியோதனன் ரொம்ப அதர்மமாக சூழ்ச்சி செய்து பாண்டவர்களை வெற்றி கொள்ள முயற்சி பண்றார். அடுத்து தெய்வீகமான தேர், அக்னி தேவன் பரிசளித்த தேர், அர்ஜுனனுக்கு வந்து அக்னி தேவன் கொடுத்த தேர். அதனால அது வந்து பாத்தீங்கன்னா வெற்றி வாகையை கொண்டு வரும். சங்க நாதம், அந்த பாண்டவர்கள் சைட்ல வந்து கிருஷ்ணர் முதல் கொண்டு அவங்க சங்குகள் முழங்கினாங்க இல்லையா, அந்த சங்க நாதம் வந்து கௌரவர்களோட இதயெல்லாம் பிளந்து போற அளவுக்கு அந்த பயத்தை கொண்டு வந்துச்சான்.
அதே அவங்க அந்த சங்கொலி முழங்கும் போது அந்த டிஸ்கிரிப்ஷன் கிடையாது, ஆனா இவங்க சைட்ல இருக்கு அப்படின்றத பாக்குறோம். அடுத்தது வந்து அர்ஜுனன் கையில இருக்கக்கூடிய அந்த வில் வந்து பாத்தீங்கன்னா, காண்டீபம் வந்து பாத்தீங்கன்னா பசுவதாஸ்திரம், அதாவது சிவபெருமான் மெச்சி அர்ஜுனனுக்கு கொடுத்தது வந்து அந்த காண்டீபம். அது அகைன் வெற்றி வாகை. பாக்யலட்சுமி, பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் எங்க இருக்காரோ, லக்ஷ்மிபதி இல்லையா ஸ்ரீகிருஷ்ணர், அப்ப பகவான் எங்க இருக்காரோ அங்க லக்ஷ்மி இருப்பாங்க. சோ ஏன்னா அவர் லக்ஷ்மிபதி, லக்ஷ்மியோட பதி. அப்ப லக்ஷ்மி வந்து வெற்றியின் சைன், அறிகுறி. பகவான் வந்து அவரே வந்து முழுமுதற் கடவுள், அனைத்திற்கும் வந்து அனைத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவர், அவரே வந்து அனுபவிப்பாளர், அவரே ரிஷிகேஷர். சோ அது மட்டுமல்ல, அந்த கொடியில வந்து பாத்தீங்கன்னா ஹனுமனுடைய அந்த இது இருக்கும். சோ ஹனுமன் வந்து எதெல்லாம் நடக்காதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் நடத்தி காட்டக்கூடிய வல்லமை படைத்தவர். அதனால ஹனுமனுடைய அந்த இது, அது மட்டுமல்லாமல் துரியோதனன் வந்து பேசும்போது, இப்ப பெருசா பேசிட்டே வருவாரு. அந்த 2வது ஸ்லோகத்துல இருந்து அவர் வந்து துரியோதனன் பேசுற அந்த டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அப்ப அவர் சொல்லுவார், எனக்காக உயிரை கொடுக்கறது கூட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த மகாபாரதம் நடந்த ஆரம்பிச்சது வந்து பாத்தீங்கன்னா மோக்ஷத ஏகாதசி டைம்ல ஆரம்பிச்சது. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா தர்மமே நிலைநாட்டப்படும். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காரணங்கள், அர்ஜுனன் பாண்டவர்கள் வெல்வதற்கு உண்டான காரணங்கள். நம்ம குயிக்கா வந்து பார்த்துட்டு போயிடலாம். ஷார்ப்பா 10 o'clock நம்ம முடிச்சிடலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் 5 காரணங்களை சொல்லி போர் புரிய மாட்டேன்னு சொல்றார். சோ துரியோதனுடைய டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. அப்ப 20வது ஸ்லோகத்துல வந்து அர்ஜுனன் சொல்வார், கிருஷ்ணா நம்மளுடைய தேரை கொண்டு போய் அந்த 2 சைட்லயும் நான் மத்தியில வந்து நிறுத்துங்க, நடுவுல நிறுத்துங்க, நான் பாக்குறேன் யார் யாரெல்லாம் என் கூட சண்டை போட வந்திருக்காங்கன்னு. அங்க ஒரு சின்ன ஒரு மமதை அர்ஜுனன் கிட்ட தெரியும். நான் பாக்குறேன் யார் யாரெல்லாம் என் கூட சண்டை போட வந்திருக்காங்க அப்படின்னுட்டு அர்ஜுனன் வந்து சொல்றார். அப்ப கிருஷ்ணர் ஒரு திரும்பி ஒரு முறுவல், அப்படி ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு கொண்டு போய் நிறுத்துறார். அவ்வளவுதான். அந்த 2 சைட்லயும் பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு வந்து அந்த சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் கொடுத்திருப்பாங்க பாருங்க, அது இப்பவும் நமக்கு வந்து அப்ளிகபிள். நம்மளும் டென்ஷன்ல இருக்கும்போது அப்படித்தான் இருக்கும். ஒரு எக்ஸாம் போறதுக்கு முன்னாடியா இருக்கட்டும், இல்ல ஒரு இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி நமக்கு அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் வரும் தெரியுமா? நாவெல்லாம் உலர்ந்து விடும், அப்படி கை காலெல்லாம் நடுங்கும், எதுவுமே நம்ம கையில கண்ட்ரோல் இல்லாத மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து அர்ஜுனன் அங்க பார்ப்பார். ஏன்னா திடீர்னு அவருக்கு தோணும், என்னுடைய பாட்டனார், என்னுடைய குரு, எனக்கு கலையை கற்றுக் கொடுத்தவரே அவர்தான். அவரு, என்னுடைய நண்பர்கள், என்னுடைய தாய் வழி தந்தை வழி உறவினர்கள், என்னுடைய என்னுடைய மகன் வழி பேரன் வழி எல்லாருமே இருக்காங்களே அப்படின்னு பார்த்த உடனே அவருக்கு வந்து அப்படியே மனசோர்வு அடைந்து கீழே அமர்ந்து விடுகின்றார் கவலையில. அப்போ 5 காரணங்களை சொல்றார். கிருஷ்ணா என்னால போரிட முடியாதுன்னு சொல்றார். என்னென்ன காரணம் பாத்தீங்கன்னா, இரக்கம், என்னால நான் உங்க எல்லாரையும் கொல்லிட போறேன் அப்படின்றது. அதுக்கப்புறம் இப்ப நான் ஏதாச்சும் சந்தோஷமான ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா அதை நான் வந்து யார்கிட்டயாச்சும் ஷேர் பண்ணணும். ஆனா இந்த பாரத போர்க்களத்துல வந்து எல்லாருமே அழிக்கப்பட்டு விடுவார்கள் கண்டிப்பா. நான் ஜெயிச்சாலும் சரி, அவன் ஜெயிச்சாலும் சரி, கௌரவர்கள் ஜெயிச்சாலும் சரி. அப்ப யார்கிட்ட போய் என்னுடைய சந்தோஷத்தை வந்து நான் ஷேர் பண்ண முடியும்? அதனால இந்த போர் வந்து இன்பத்தை கொடுக்கவே கொடுக்காது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி என்னுடைய மூத்தவர்களை வந்து கொல்றது எனக்கு பாவத்தை கொடுக்கும். இவங்க எல்லாம் இறந்துட்டாங்கன்னா பெண்களையும் அந்த குடும்பத்தையும் யார் காப்பாற்றுவார்கள்? அந்த பாரம்பரியத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு நமக்கு மூதாதையர்கள் தேவை. அப்ப இந்த குடும்ப பாரம்பரியம் அழிந்து விடும். ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு எனக்கு, எது சரி எது தவறுன்னு தெரியல. ஒரு நிலையற்ற தன்மை, உறுதியற்ற தன்மை இருக்கு, இருமனம். இதையெல்லாம் சொல்லி அர்ஜுனன் என்ன சொல்றாரு, நான் வந்து போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமர்ந்து விடுகின்றார். சோ இரக்கம், நான் வந்து கொன்னுடுறேன்றது, இன்பமின்மை, யாரையுமே வந்து பார்க்க முடியாது, அவங்க கிட்ட என்னுடைய எதை ஷேர் பண்ண முடியாது, இந்த மாதிரியான அக்கிரமக்காரர்களை கொல்றதுனால அது பாவம் தான் எனக்கு கொண்டு வரும், அதனால வேண்டாம். சோ இந்த பாரம்பரியம் வந்து கெட்டொழிந்து விடும். நான் ரொம்ப குழம்பிய நிலையில இருக்கேன், அதனால எனக்கு ஒரு சரியான இதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் ஒரு மனசோர்வோடு அமர்ந்து விடுகின்றார். அவருடைய இந்த கவலையாகப்பட்டது கிருஷ்ணரை எப்படி அர்ஜுனனுக்கு வந்து ஹெல்ப் பண்ண வைக்குது. சோ அர்ஜுனன் வந்து எப்படி கிருஷ்ணர் இடத்துல வந்து கனெக்ட் பண்றது அப்படின்றதுனாலதான் இது வந்து அர்ஜுன விஷாத யோகம். 18 அத்தியாயங்கள்ல வந்து மேக்சிமம் வந்து சமஸ்கிருதத்துல என்ன தலைப்பு கொடுத்திருக்கோ அதே இருக்கும். சில அத்தியாயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாதர் வந்து அந்த தலைப்பை மாத்தி இருப்பார். நமக்கு கொடுத்திருக்கிறது குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். ஏன்னா அவர் இந்த மேற்கத்திய இதுக்கு நாடுகள்ல இருக்கவங்களுக்கு சொல்றதுனால அது இன்னும் புரிதல் வேணும்ன்றதுக்காக சில தலைப்புகளை வந்து அவர் வந்து மாத்தி கொடுத்திருப்பார். சோ இது வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருதத்துல அர்ஜுன விஷாத யோகம்.
நம்ம பிரபுபாத் நம்ம கொடுத்திருக்கிறது குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்து. சோ இந்த இதோட நம்ம சம்மரி பார்த்தோம் அப்படின்னாக்கா, திருதராஷ்டிரர் கேட்கிறார், என்ன நடந்துச்சு குருக்ஷேத்திரத்துல சஞ்சயா, என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும் சேர்ந்தாங்களே, அங்க என்ன நடந்துச்சுன்னு கேட்கிறார். அதை தொடர்ந்து சஞ்சயன் அந்த மகாபாரத கதை களத்தை வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்றார். துரியோதனோட பயம் வந்து எப்படி தெரிஞ்சது அப்படின்னாக்கா, அந்த வாய்ச்சவுடார். நீங்க பாருங்க, உங்களுடைய சிஷ்யனை பாருங்க, அவன் எப்படி எல்லாம் இது பண்ணியிருக்கான். அவங்களோட இதெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் அவங்கள பத்தி இப்போ ஒண்ணு சொல்லுவோம். அப்புறம் ஒரு சுதாரிச்சு கொண்டு நம்ம கிட்டே தான் நிறைய பராக்கிரமசாலிகள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய படை பலத்தை பத்தியும் சொல்லுவார். சோ அவருடைய பயம் வந்து அதுல தெரியுது. அதை தொடர்ந்து பீஷ்மதேவர் என்ன பண்ணுவார், சங்கு நாதங்களை முழங்குறார். அதை தொடர்ந்து பாண்டவர்கள் செயலையும் சங்குநாதங்கள், அந்த 6 டிஸ்கிரிப்ஷன், அந்த ஒவ்வொருத்தருடைய சங்குகளோட பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் அர்ஜுனன் சொல்றாரு 20வது ஸ்லோகத்துல, நீங்க 2 படைகளுக்கும் நடுவுல மத்தியில நிறுத்துங்க அப்படின்னு. அதை தொடர்ந்து கிருஷ்ணர் ஒரு புன்னகையோட கொண்டு போய் நிறுத்துறார். அவங்க 2 சைடுல பார்த்த உடனே அவர் நொடிந்து அமர்ந்து விடுகின்றார் அர்ஜுனன். 5 காரணங்களை சொல்லி நான் போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்றார். நாளைக்கு நம்ம வந்து அதுக்கு எப்படி வந்து பகவான் ரெஸ்பாண்ட் பண்றாங்க அப்படின்றதோட பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். நித்தை கௌர பிரேமநந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி, இப்ப வரைக்கும் நடந்த கிளாஸ்ல ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா.